ஒரு ஐடியா கொடுக்குறேன். சரி, புது பக்கம் ஃபுல்லாகவே பிக்கெட் கொடுக்குறேன். போட்டால் நல்லா இருக்கும். ஓகே, இது ஃபிங்கரு, இது ஃபிங்கரு. ஓகேங்களா? இது குழம்பு வைக்கிறதுக்கு வரது தனியாக நீங்கள் பிடிச்சிக்கலாம். எல்லாம் வரலாண்ணா, இதெல்லாம் வறுக்க பீஸு. குழம்புக்கு இது ஃபுல்லாக குழம்புக்கு எப்படி வறுக்கிறது கம்மியாக தான் கேட்பீங்க. செஞ்சு இருக்குல்ல, பாடி ஸ்ட்ராங்கு. ஓ தலை அங்கே போங்க. டைம் போய் ஆள் ஏற்றணும்னு தெரியல. இன்னும் ஆல்ரெடி நீங்கள் 7 நீங்கள் அங்கே தான் இருக்கணும். நீங்கள் போயிடுங்க, ரெடி பண்ணி மச்சான் இருப்பான் கமல். அங்கே நீங்கள் கையிலலாம் வாங்க முடியாது, கையிலலாம் வாங்க முடியாது. ஆமாம், நீங்கள் கையில் வாங்க முடியாது. ஏலத்தில் போவோம், ஏலத்தில் எடுத்துங்க. ஆமாம், அங்கே போவோம். வயிறு பீஸ் இருக்கு, சென்னை இருக்கு, என்ன வேணுமோ வாங்கிக்கிங்க. போய் எவ்வளோ போனாலும் நீங்கள் தான் வாங்கி போய். ஆமாம், அது நம்ம பொருள். அது உங்களுக்கு காலையிலே வந்து கேட்டு போனேன். 4:30 மணிக்கு 4 மணிக்கு. ஓ, அங்கேயே வந்தார் அவர். எடை கேட்டார், இந்த மாதிரி இருக்கான்னு கேட்டார். இருக்கு, நீங்கள் அங்கே போங்க வரும் அப்படின்னு. தம்பி மிஸ்டர் வாங், மிஸ்டர் வாங், இதை தேவைப்படுற தலையா தேவைப்படுற முள்ளி வெட்டி கொடுத்துருங்களா? நான் டிக்கெட் போட்டுறேன். எல்லாம் இந்த பையன் எப்படிங்க? ஒன்று என்னப்பா ஃபில் பண்ணி நமக்கு இல்லை பாதி தான் திங்கல் வேணுமா உங்களுக்கு? திங்கல் பண்ணால் விலைக்கு ஆகும். அண்ணா நீங்கள் பயப்படுங்க. ஓகே, இது எந்த எப்படி தெரியுமா? ரொம்ப பொறுமையாக உதவி செய்ய வேண்டிய காலத்தில் ஆரம்பிக்கும் காலியாக வாங்க.
கலந்து வெட்டிட்டியா? தலைமுல்ல ஒரு கவர் இருக்கா? போட்டு நான் போடுறேன். முள்ளு வெட்டிட்டியா? மகிழ்ச்சி. ஒரு இந்த இது ஒவால் இருக்கு பாரு. ஒவாலை கொடுவாங்க. வரங்க ரயிலில் தான் வெட்டுவாங்க. கட்ட வீடு நான் உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் முன்னாடி கொடுத்துலண்ணா? ஓகே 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 நீங்கள் இன்னும் வச்சுக்க வேணாம். ஒரு கவர் வாங்கி எப்படி போடுங்க? ஓகே சரிண்ணா. கூட கொடுத்துரு. வச்சு விடு. நாலு விடுவாப்பா. ஆமாம் நிமிஷம் மணி அணி விடுவாங்க. யார் கமலா இருப்பா? என்னம்மா? சரி இப்போ அட்டன் பண்ண எடுக்க. நீ ஏன் போடுறான்? போய் அட்டன் பண்ண எடு. அவன் முன்னாடி எடு. இவ்வளோ பொறுமை இல்லை. எப்படிதான் பொறுமையை மெயின்டைன் பண்ண தம்பி. கோவப்படக்கூடாது. அவ்வளோ ரேஜா எதுக்காக நம்ம ஃபோன் அடிக்கலாம் தெரியல. குள்ளகுமார் அடிக்கலாம். அதான் விஷயம். கொடுங்க